68 வருஷமா ஒருத்தர் விக்கலால அவதிப்பட்டிருக்காருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஏன்னா 1922ல அமெரிக்கால இருக்கக்கூடிய சார்லஸ் ஆஸ்பான்ன்றவரு பன்னி விற்கக்கூடிய கடையில வேலை பார்த்துட்டு வந்திருக்காப்ல. அண்ட் அந்த சமயத்துல ஒரு நாள் ஒரு பன்னியை எடை போடுறப்ப இவருக்கு தவறுதலா விக்கல் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இவரும் பல ஹாஸ்பிட்டல் போய் பார்த்திருக்காரு, பல டாக்டரையும் பார்த்திருக்காரு. அப்ப வந்த விக்கல் 1990 வரைக்கும் இவருடைய லைஃப்ல கண்டினியூ ஆயிருக்குங்க. சோ இந்த அளவுக்கு விக்கல் கண்டினியூ ஆனாலுமே அவருடைய லைஃபை நார்மலா ரன் பண்ணதுனால கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லயும் இவர் இடம் பிடிச்சிருக்காரு.